Hi friends, welcome back to Jayam Ideas. இன்னைக்கு நம்ம சேனலில் பேர்ட்ஸ் டைம். இந்த வீடியோவில் கிரேசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிளியை பற்றியும் கிளிகள் நம்மளை கடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். நிறைய பேர் செல்லம்மா வீட்டில் பச்சை கிளி வச்சு வளர்த்துட்டு வராங்க. இந்த கிளிகள் பார்த்திங்கன்னா நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை அப்படியே ரிப்பீட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியோடு உள்ளது அப்படின்றதுனாலேயே பயங்கர செல்லமாகவும் வச்சு வளர்க்குறாங்க. ஆனால் நிறைய ப்ராப்ளம் இதில் என்ன அவங்களுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த கிளி நாங்கள் சிறுசுலேருந்து வளர்த்துட்டே வந்தோம், நல்லா தான் இருந்துச்சு எங்கள் கூட. ஆனால் திடீர்னு எங்களை கடிக்க ஆரம்பிக்குது, அதிகமாக பயங்கரமாக ஹார்ஷாக கடிக்குது. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு டவுட்டோடு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டவுட்டோடு உள்ளவங்களுக்கான ஸ்பெஷலான வீடியோ தான் இது. இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னே நீங்கள் இன்னும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் என்னோட நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களை சேரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிரே கலர் பேரட். இது பேர் பார்த்தீங்கன்னா கிரேசி. பார்க்குறதுக்கு நான் இதோட சைஸு, அது அழகு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பச்சைக்கிளி மாதிரியே தான் இருக்கும். ஆனால் கலர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல் கிரே கலரில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 10 இயர்ஸ் இருக்கும் இந்த கிரேசிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ரொம்ப பயந்துட்டு ஒரு மாதிரி அப்படியே ஓரமாக போய் நிற்கிறாப்புல உங்களுக்கு தெரியும். கிரேசி இப்படி ஆனதுக்கான ரீசன் என்ன அப்படின்றதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஆக்சுவலி கிரேசி பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு சின்ன பேர்டாக தான் வந்தால் எங்கள்கிட்ட. அதாவது ஒரு பிறந்து ஒரு 3-4 மாதம் ஆன ஒரு சின்ன கிளி குஞ்சாக தான் எங்கள் வீட்டுக்கு வந்தாள். அப்போலேருந்து பார்த்திங்கன்னா கிரேசிக்கு ஃபுல்லாக சாப்பாடு மேக்ஸிமம் நாங்கள் ஹேண்டில் தான் ஃபீட் பண்ணுவோம். ஹேண்ட் ஃபீடிங் அப்படின்னா அவளுக்கு சூரியகாந்தி விதை, கடலைப்பருப்பு இது எல்லாமே சாப்பிட தெரியும். ஆனால் அவளாக எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு அவள் மெச்சூர்டாக இல்லை. ஸோ நாங்கள் கையில் எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா அவள் அதை குறித்து சாப்பிட ஆரம்பிச்சிருவா. அதே சமயத்தில் கிரேசியை ஒரு கேஜில் போட்டு லாக் பண்ணி பழக்கமே கிடையாது. அப்போ பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரு ஓரத்தில் ஒரு சின்ன கேஜ் இருக்கும் கிரேசிக்காக. நம்ம சப்போஸ் அவளை ஃப்ரீயாக அவள் பிளேஸில் இருக்கணும், நம்மளுக்கு வேறு ஏதோ வேலை இருக்குது அப்படின்னு நினச்சா அந்த கேஜுக்கு மேலே அவளை விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா அவள் கொஞ்சம் நேரம் அங்கே அவள் வாட்டுக்கு இருப்பாள். நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக திரும்ப அந்த இடத்துல உட்காரையில் திரும்ப நம்மள்ட்ட விளையாட ஆரம்பிப்பா. ஆனால் அந்த கேஜ்குள்ளே போட்டு அவளை என்றைக்குமே அந்த கேஜில் அந்த டைமிங்கில் நாங்கள் க்ளோஸ் பண்ணதே கிடையாது. சூப்பராக நம்மள்ட்ட பசிச்சிச்சுன்னா நம்மள்ட்ட சாப்பாடு கேட்டு வாங்கி சாப்பிட்றது, இன்னும் எங்கள் வீட்டில் இருக்க சின்ன பாப்பாங்களோட பேர் சொல்கிறது, அதுக்கப்புறமா வண்டியோட ரிமோட் சவுண்ட் இருக்கும்ல, அந்த மாதிரி ரிமோட் சவுண்ட் இது எல்லாமே கரெக்டாக மென்ஷன் பண்ணுறது. வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா அவங்க வந்ததுமே யாரோ ஒரு பர்சன் வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு கத்தி நம்மளை அலாட் பண்ணுறது. இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நம்மள்ட்ட சூப்பராக பழகி செய்ய ஆரம்பித்தா கரெக்டாக ஒரு 1 இயர் கிட்ட இருக்கும். கிரேசியை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கேஜில் போட ஆரம்பித்தோம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன பையன், மூத்த பையன் கொஞ்சம் குழந்தையாக இருந்தான். ஸோ அந்த டைமிங்கில் கிரேசியை வெளியே அங்கே இங்கே வந்துட்டு இருந்தானா அவளை வச்சு மெயின்டைன் பண்ண முடியலை. அப்படின்றதால நாங்கள் கேஜில் போட ஆரம்பித்தோம். ஸோ கேஜில் போட்டதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா கிரேசி பேச தான் செய்வாள். ஆனால் எங்களுக்கு அவள் மேலே இருந்த அட்டென்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக கேஜ்குள்ளே போட்டு அவளை க்ளோஸ் பண்ணோடனே குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேஜ் கிட்ட கொஞ்சம் நம்ம யாராவது போய் பக்கத்தில் நின்று அவளை கூப்பிட்டாலே பார்த்திங்கன்னா ரொம்ப கோவப்பட்டுட்டு சமயத்தில் கடிக்க வருவாள். கேஜை விட்டு நம்ம வெளில அவளை கூப்பிட்டோம் அப்படின்னா வெளில வரமாட்டா. கேஜ் தான் அவளோட உலகம் அப்படின்றப்பல கம்ப்ளீட்டாக மாற ஆரம்பித்தா. அடுத்து கொஞ்ச நாளில் பார்த்திங்கன்னா அவள் சவுண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது, கத்திகிட்டே இருக்கா அப்படின்றதால குழந்தை தூங்காமல் டிஸ்டர்ப் ஆகுது. அப்படின்றதால கிரேசியை நாங்கள் எப்போதும் ஃப்ரீக்வெண்ட்டாக போகிற இடத்த தாண்டி வெளியே ஒரு இடத்துல அவளோட கேஜை மாற்றி செட் பண்ணோம். ஸோ அப்போ கிரேசிக்கும் எங்களுக்கும் இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் ஆக ஆரம்பிச்சிச்சு. அவள் சாப்பாடுக்கு மட்டும்தான் நம்மளை கூப்பிட ஆரம்பித்தா. மித்தபடி அவள் பேசுகிற வார்த்தைகள் இது எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக குறைக்க ஆரம்பித்தா. அந்த இடத்துக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆச்சி பக்கத்தில் இருப்பாங்க. நாங்கள் கிரேசிட்ட போய் பேசாட்டினாலும் ஆச்சிட்ட போய் பேசுகிறத பார்த்து அவளுமே எங்கள் ஆச்சியை ஆச்சி ஆச்சி அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பித்தா. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிரேசியை நாங்கள் கையில் எடுத்து அவள் கூட எப்பவும் போல் விளையாடுறது இல்லை அவள்கிட்ட நம்ம ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறது அப்படின்றதே சுத்தமாக இருக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ ஒரு கிளி நம்மளை எப்போ கடிக்க ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தா அதை நம்ம தனியாக ஒரு கேஜுக்குள்ளே போட்டு மெயின்டைன் பண்ணையில் மட்டும்தான் அது கடிக்க ஆரம்பிக்குது. அதை நம்ம ஒரு கேஜ்குள்ளே விட்டோடனே அதுக்கு அந்த கேஜ் தான் தன்னோட உலகமாக மாறிடுது. ஸோ அந்த கேஜை விட்டு வெளில வர்றதுக்கே அதுக்கு மேக்ஸிமம் பிடிக்காமையே போயிடுது. கிரேசியை நாங்கள் அந்த கேஜுக்கு மேலே விட்டு பழக்கின வர கிரேசி எங்கள் கூட ரொம்பவே நல்லா பழகிட்டு தான் இருந்தால். கடிக்கிறது அப்படின்றது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். சப்போஸ் நம்ம அவளை பிடிச்சது ஏதாவது அவளுக்கு வலிச்சா மட்டும்தான் மைல்டாக அவளுக்கு கோவம் வரும், கடிக்க ஆரம்பிப்பா. இல்லைனா அவள் கடிக்கவே மாட்டா. அதே சமயத்தில் நாங்கள் கிரேசியை கேஜுக்குள்ளே போட்டு பூட்ட ஆரம்பித்தோடனே கம்ப்ளீட்டாக அவள் கேரக்டரே மாறி
எடுக்கிறவங்க எல்லாத்தையுமே வந்து கடிக்க ஆரம்பித்தா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. கிரேசிக்கு யாராவது போய் சாப்பாடு வைக்கிறதுக்காக அவள் கூண்டு பக்கத்தில் போனாலும் கூட சாப்பாடு வைக்க வரவங்க கையை வந்து கடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டா. ஸோ அந்த அளவுக்கு கிரேசி வந்து பயங்கர கோவமாக ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா அவளுக்கு வந்து அவள் கேஜ் மட்டும்தான் சேஃபு. சப்போஸ் அவங்க வந்து நம்ம கேஜ்குள்ளே வந்து நம்மளை தூக்கிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தினாலேயே அவள் வந்து அதிகமாக கேஜ்குள்ளே கை விடுறவங்களே கடிக்க ஆரம்பிச்சிட்டா. கரண்ட்டாக நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கிரேசி 9 இயர்ஸாக இருக்கையில் எடுத்தது. இப்போ கூட கிரேசியை வெளில எடுக்கையில் வந்து ஒரே போராட்டமாக தான் இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வெளில எடுத்தோம். கடிக்க வந்தால் எடுக்க போனப்போ ஒரு வழியாக வெளில எடுத்து அதுக்கப்புறமா அவளை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்காக அவளுக்கு ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் அவள் நம்மளை யாரும் தொட்டுருவாங்களோ எதுவும் செஞ்சுருவாங்களோ அப்படின்னு பயங்கர கோவத்தோடு தான் இருக்கா. மெதுவாக கையை பின்னாடி தொடுறதுக்கு கொண்டு போனால் கூட பாருங்கள் அவளுக்கு எந்த அளவுக்கு கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் கொஞ்சம் வேர்ட்ஸ் எல்லாத்தையுமே மறந்துட்டா. கிரேசி வந்து முன்ன பேசின எல்லா வேர்டையுமே மறந்துட்டா. வேணா நம்மளுக்கு யாராவது வராங்க வீட்டுக்கு புதுசாக அப்படின்னா நம்மளை வந்து கத்தி வேணால் அலாட் பண்ணுவாள், யாரோ வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. மித்தபடி வேறு எதுவும் வேர்ட் பேசுகிறது அதெல்லாம் இல்லை. அவளுக்கு அவளோட கேஜ் மட்டும்தான் அவளோட முழு உலகமாக மாறிடுச்சு. ஆனால் ரொம்ப நாள் கழித்து கிரேசியை அவள் கேஜ் விட்டு இன்றைக்கி வெளியே கூப்பிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு சில வேர்ட்ஸ் அவள் முன்ன பேசின வேர்ட்ஸை வந்து பேச ஆரம்பிக்கிறா. அவள் பேசையில் வந்து பார்த்திங்கன்னா அக்கா அக்கான்னு சொல்கிறது, அப்புறம் ஒரு மாதிரி விசில் அடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து அவள் வந்து திரும்ப வந்து செய்ய ஆரம்பித்தா. ஸோ நம்ம திரும்ப ரெகுலராக கிரேசி கடித்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவளை கேஜ்குள்ளே விடாமல் அவளை வெளில வச்சு இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெயின் பண்ணோம் அப்படின்னா ஒருவேளை கிரேசியோட கோவம் எல்லாமே குறைஞ்சி திரும்ப நார்மலாக நம்ம கூட ஃப்ரெண்ட்லியாக பழகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ கிரேசி வந்து இல்லை. கரெக்டாக அவளுக்கு ஒரு 10 இயர்ஸ் இருக்கும். அந்த சமயத்தில் வந்து கிரேசி வந்து திடீர்னு இறந்து போயிட்டா. வீட்டில் வந்து ஒருத்தவங்களுக்கு முடியாமல் இருக்கக்கூடிய சமயத்தில் எல்லாரும் அந்த வேலையாக ரொம்ப கவனமாக பார்த்துட்டு இருந்த நேரத்தில் கிரேசி வந்து எந்த விதமான அறிகுறியுமே இல்லாமல் திடீர்னு இறந்தது வந்து வீட்டில் எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை உருவாக்குச்சு. காலையில் 10 மணிக்கு அவளுக்கு சாப்பாடு வச்சுருந்தோம். அவளுக்கு வச்ச சாப்பாடை முனைக்கொண்டு அவள் நல்லபடியாக சாப்பிட்டா. அப்போ வர அவள் ஆக்டிவாக தான் இருந்தா. ஆனால் கரெக்டாக ஒரு 12 மணிக்கிட்ட கிரேசியோட கேஜை பார்க்கையில் உள்ளே வந்து அவள் இறந்து போயிருந்தா. அவள் எதனால் இறந்தா அப்படின்ற காரணம் வந்து இப்போ வரை யாருக்குமே தெரியாது. இப்போ வந்து ஆனால் கிரேசி வந்து நம்ம கூட இல்லை. ஆனால் கிரேசி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியே வச்சு அவளை வந்து பழக்கி கொண்டு வந்தவரை அவள் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு பேர்டு, பயங்கர ஒரு பெட்டாக இருப்பான் நம்ம கூட. அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீயாக இருந்த பேர்ட் வந்து பார்த்திங்கன்னா கேஜ்குள்ளே வந்து கம்ப்ளீட்டாக விட்டு மெயின்டைன் பண்ணணுன்னே தான் வந்து கம்ப்ளீட்டாக கேஜுக்கே அவள் வந்து அடாப்ட் ஆகிக்கிட்டா. ஸோ எந்த பேர்டாக இருந்தாலுமே வந்து நம்ம கையில் வச்சு வளர்க்கணுன்னா நம்ம அதை ஹேண்ட் டேர்ம்டாக தான் வந்து வச்சு வளர்க்கணும். நம்ம அதை கொஞ்சம் நேரம் கேஜுக்குள்ளே போடுறது அப்புறம் எடுக்கிறது, இல்லை கேஜ்லேயே போட்டு வச்சுருக்கிறது, நம்ம எப்போயாவது நினச்சப்போ எடுக்கிறது அப்படின்றது வந்து அந்த பேர்டை வந்து நம்ம கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுறாப்புல இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் அக்ரெசிவ் ஆகையில் நம்மளை வந்து கடிக்கிறதுக்கான சான்சஸ் நிறையாவே இருக்குது. ஸோ இப்போ உங்கள் பேர்டை அக்ரெசிவ் ஆகாமல் கடிக்காமல் வச்சு வளர்க்கணும் அப்படின்னா எப்படி வளர்க்கலாம் அப்படின்ற ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்கும். இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.